இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த வீல் சிப்ஸ் வந்து எப்படி பொரிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம கடையிலலாம் வாங்கி சாப்பிடுவோம். ஆனால் அது வந்து வீட்டில் இருக்க எல்லாத்துக்குமே அந்த குவான்டிட்டி பத்தாது. ஆனால் அந்த அப்பளம் வந்து வெளியில் கடைகளில் விற்கும். அதை வாங்கி நம்ம வீட்டில் பொரிக்கும் போது எல்லாத்துக்குமே ஈக்குவலான குவான்டிட்டி கிடைக்கும். அதனால மேக்ஸிமம் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அப்பளம் வந்து அப்பளம் வந்து வெளியில் வாங்கி வச்சுக்கோங்க. அதுதான் ரொம்ப நல்லது. இப்போ வந்து எண்ணெய் வந்து நல்லா ஓரளவு காஞ்சிருச்சு. காஞ்சதுக்கு அப்புறமேட்டு அந்த வீல் சிப்ஸோட அந்த ரா மெட்டீரியலை வந்து எண்ணெயில் வந்து போட்டுக்கோங்க. பார்த்தீங்களா, போட்டோன்னே எப்படி உப்பி வருதுன்னு சொல்லிட்டு இப்போ வந்து நல்லா கிளறி விடுங்க. அப்புறம் எல்லா சைடுமே எண்ணெயில் பட்டு நல்லா வேகணும். எண்ணெய் வந்து ஒழுங்காக காயல அப்படின்னா ஒரு மாதிரி கடுக்குன்னு போயிடும், உப்பாது செவந்து போயிடும். எண்ணெய் நல்லா காஞ்சிச்சுன்னா இது மாதிரி நல்லா உப்பி முறுமுறுன்னு வருங்க. இது ரொம்பவே முக்கியம். அப்படி இல்லைன்னா அப்பளம் நல்லாவே இருக்காது. இந்த வீல் சிப்ஸ் வந்து கடையில் சாப்பிட்ற மாதிரி வேணும் அப்படின்னு நினைச்சிங்க அப்படின்னா இதில் வந்து மிளகாத்தூள், பெப்பர் தூள், சால்ட் இது மாதிரி எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது இது மாதிரி கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. மிளகாத்தூள் போடும்போது அவங்களுக்கு பிடிக்காம கூட போகலாம். இன்னும் கொஞ்சம் அப்பளத்தை திரும்பவும் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கிறோம். ஏன்னா குட்டீஸ்க்கு இந்த வீல் சிப்ஸ் வந்து ரொம்பவே பிடிக்கும். அவங்களுக்காக வந்து இதில் வந்து பெப்பரோ இல்லை மிளகாத்தூளோ நாங்கள் வந்து ஆட் பண்ணலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். எந்த ஒரு அப்பளமாக இருக்கட்டும், வீல் சிப்ஸாக இருக்கட்டும், எந்த ஒரு சிப்ஸ் ஐட்டம் நீங்கள் எண்ணெயில் பொரிக்க எண்ணெய் வந்து காயிற பக்குவம் ரொம்பவே முக்கியங்க. ஒழுங்கா எண்ணெய் காயல அப்படின்னா கடுக்குன்னு ஆயிரும். ரொம்ப எண்ணெய் காஞ்சிருச்சுன்னா வேகாது, ஆனால் செவந்து போயிடும், ஒரு மாதிரி கருத்து போயிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.